हरे कृष्ण माताजी, ऑडियो वीडियो क्लियर இருக்கா? கிளியரா இருக்கு மாதாஜி. கிளியரா இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இஸ்கான் மங்களூர் சார்பாக உங்களை எல்லாம் அன்போடு வரவேற்கிறேன். அன்பான மாலை வணக்கங்கள். இன்னைக்கு சாப்டர் 17 படிக்கிறோம். 17 நேற்றுக்கு 16 என்ன படித்தோம் பற்றி ஒரு ரீகேப் கொடுத்துட்டு 17 படிக்கலாம். இதுவும் சின்ன சாப்டர் தான், 24 ஸ்லோகஸ் முன்னே இருக்குன்னு நினைக்கிறேன். அதை பார்க்கறதுக்கு முந்தி முதல்ல ரீகேப் பண்ணிக்கலாம். சாப்டர் 16 என்ன படித்தோம்? ஒவ்வொரு மனிதனிலும் இருக்கும் தெய்வீக மற்றும் பிசாசு குணங்களின் பகுப்பாய்வு தான் 16ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம்னு படித்தோம் இல்லையா? அசுர குணங்களை கொண்டுள்ளோர் சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் மனம் போனபடி வாழ்ந்து கீழ்நிலை பிரிவியையும் பௌதீக பந்தத்தையும் பெறுகின்றார். ஆனால் தெய்வீக குணங்களை கொண்டுள்ளோர் சாஸ்திரங்களின் அதிக தன்மையை ஏற்று வரையறுக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து படிப்படியாக ஆன்மீக பக்குவத்தை அடைகின்றார் அப்படின்னு நேற்றுக்கு பார்த்தோம். இன்னைக்கு சாப்டர் 17. இதுக்கு என்ன பேரு? நம்பிக்கையின் பிரிவுகள், ஸ்ரத்தாய விபாக யோகா. பௌதிக இயற்கையில் முக்குணங்களுக்கு தகுந்தாற்போல் தோன்றக்கூடிய 3 வகையான நம்பிக்கை உண்டு. ரஜோகுணத்திலும் தமோகுணத்திலும் நம்பிக்கை உள்ளோர் செய்யும் செயல்கள் நிரந்தரமற்ற பௌதீக விளைவுகளையே நல்கின்றன. ஆனால் சாஸ்திர கோட்பாடுகளின்படி சத்துவ குணத்தில் செய்யப்படும் செயல்கள் இதயத்தை தூய்மைப்படுத்தி பகவான் கிருஷ்ணரின் மீது தூய நம்பிக்கையையும் பக்தியையும் கொடுக்கின்றன. டிவிஷன் ஆஃப் குணா அண்ட் கர்மா நேற்றுக்கு பார்த்தோம். இன்னைக்கு டிவிஷன் ஆஃப் ஃபெய்த், நம்பிக்கையின் விசுவாசம், அது பார்க்க போறோம். நாலாவது சாப்டர்ல 30வது ஸ்லோகமே நினைக்கிறேன். ஒரு குறிப்பிட்ட வழிமுறையில் நம்பிக்கை உடையவன் படிப்படியாக ஞானத்தின் தளர்வுக்கு உயர்வு பெற்று அமைதியும் வளமும் உடைய மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகின்றான் என்று கூறப்பட்டது. 16ஆம் அத்தியாயத்தில் சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டுள்ள கொள்கைகளை பின்பற்றாதவன் அசுரன் என்றும் சாஸ்திர விதிகளை நம்பிக்கையுடன் பின்பற்றுபவன் தேவன் என்றும் முடிவு செய்யப்பட்டது. தற்போதைய கேள்வி என்னவென்றால், சாஸ்திரங்களில் குறிப்பிடாத சில விதிகளை எவரேனும் நம்பிக்கையுடன் பின்பற்றினால் அவரது நிலை என்ன? அர்ஜுனனின் சந்தேகம் கிருஷ்ணரால் தீர்க்கப்பட வேண்டும். இதுல எப்படி சொல்லி கொடுக்குறார் பார்க்கலாம். அந்த மாதிரி எல்லாருக்குமே நம்ம நம்பிக்கையா ஒரு இதுல பண்ணிட்டு இருக்கோம். அந்த காரியத்துல அது நம்பிக்கையோட பண்றதுனால அது தப்பா ரைட்டா அப்படிங்கிறது என்ன சொல்றாங்கிறத பார்க்கலாம். இந்த சாப்டர் பேரு ஸ்ரத்தாத்ரய விபாக யோகா. இஸ்கான் மங்களூர்ல இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிள் இருக்கிற டெய்டி. நாம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரேஷ்ணாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நீதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादी पाश्चात्य देश तारिणे. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे. यस माता जी. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. यस मा. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேயகம் ஸ்ரீ குரஹே ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச
श्रीरूपं साग्रजातं सगकनरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सगकनललिता श्रीविशाखान्वितांस हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पदे गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौरांगी राधा वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्य कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः नमः महावदन्याय कृष्णप्रेमप्रदयते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरत्विषे नमः गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालयै कृष्णाय कृष्णभक्ताय दत्भक्ताय नमो नमः मूगं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दमाधवं श्रीचैतन्य ईश्वरं नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजङ्घ्रये कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः नमः ॐ विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्तस्वामिन्निधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं मुदीरयेत् शृण्वदांस कदः कृष्णपुण्यश्रवणकीर्तनः हर्स्तन्तैस्तोगयभद्राणि विधुनोति सुकृतसदां नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवतसेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं जय श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माता जी ஹரே கிருஷ்ணம்மா. தேங்க்யூ. ஸோ 16வது சாப்டர்ல என்ன படித்தோம்? தெய்வீகம் மற்றும் அசுர இயல்புகள் பார்த்தோம், பேய் குணம் பார்த்தோம், தேர்வு உயர்ந்த இலக்கை நோக்கி எப்படி தப்பிச்சு செல்வது, அதுதான் ஃபைனலா பார்த்துருந்தோம் நேற்றுக்கு. இன்னைக்கு 17வது சாப்டர். ஒருவரின் குணங்களின் மீது ஒருவரின் குணங்களே அவரது செயல்பாடுகள், நம்பிக்கை மற்றும் வழிபாடு ஆகியவற்றை தீர்மானிக்கிறது. அந்த குணங்கள்ல எப்படிப்பட்ட உணவு சாப்பிடுவா, குணங்களில் தியாகங்கள், குணங்களில் சிக்கனம், குணங்களில் தொண்டு, முடிவு ஓம் தத் சத். மொத்தம் 28 ஸ்லோகம் இருக்குதுல்ல. ஸோ இதுல கொள்கை, என்ன கொள்கை? 1, 2வது ஸ்லோகம் கொள்கை, வாழ்க்கை முறையின் அம்சங்கள் 3லிருந்து 22, முடிவு 23லிருந்து 28 வரைக்கும் என்னன்னு சொல்றாரு பார்க்கலாம். ஸோ மதத்தில் ஒருவரை உயர்த்தி இறுதியில் விடுதலைக்கு வழிவகுக்கும் தெய்வீக குணங்களை விளக்குகிறது இந்த 16வது சாப்டர். அதுல அசுர குணங்களையும் ஒருவர் மதத்தின் மீது தாழ்த்தி இறுதியில் நரகத்திற்கு தள்ளும் மனநிலையும் விளக்குகிறது. அத்தியாயத்தில் கிருஷ்ணர் சாஸ்திரத்தை உண்மையாக பின்பற்றுபவர்கள் தெய்வீகமானவர்கள் என்றும் நம்பிக்கையற்றவர்கள் அசுரர்கள் என்றும் நிறுவினார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சாஸ்திரங்களை தவிர வேறு எதையாவது நம்பிக்கையுடன் பின்பற்றும் ஒரு மனிதன் எந்த வகையை சேர்ந்தவன், அவன் நன்மையிலோ ஆர்வத்திலோ அல்லது அறியாமையிலோ இருக்கிறானா, அவன் ஆலமரத்தில் எங்கே இருக்கிறான், அதுதான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஒருவரின் 1லிருந்து 7வது ஸ்லோகம் வரைக்கும் ஒருவரின் முறைகள், ஒருவரின் செயல்பாடுகள் நம்பிக்கை மற்றும் வழிபாட்டை முறைகளில் தீர்மானிக்கின்றன. ஓகே,
ஒரு நிமிஷம் ஸ்லோகத்தை எடுத்துக்கிறேன். அர்ஜுனோவாச்ச சாஸ்திரி போட்டிருக்கியா? ஓகே. ஏய் சாஸ்திரவிதி முத்ஸ்ருஜ்ய யஜந்தே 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 ஸ்ரத்யான்விதா இதாக தேஷாம் நிஷ்டா துகா கிருஷ்ண சத்வ மாஹோ ரஜஸ்தமக. அர்ஜுனன் கூறின, ஓ கிருஷ்ணரே, வேத கொள்கைகளை பின்பற்றாமல் தன் கற்பனைக்கேற்ப வழிபடுபவர்களின் நிலை என்ன? முதல் கேள்வி அப்படியே கேட்டுட்டான் கிருஷ்ணன் அர்ஜுனன். அவர் நன்மையிலா ஆர்வத்திலா அறியாமையிலா எதுல இருக்காபா? நம்பர் 2. See, Bhagavan watch Trivida Bhavati Shraddha Dehi Namsa Svabhavaja Satviki Rajasi Chaiva Tamasi Cheditan Shunu. பரமபுருஷர் கூறினார், உடல் ரீதியான ஆத்மாவால் பெறப்பட்ட இயற்கையின் குணங்களின்படி ஒருவரின் நம்பிக்கை 3 வகைகளாக இருக்கலாம்: நன்மை, ஆர்வம் அல்லது அறியாமை. இப்போது இவற்றை பற்றி கேளுங்க. இங்க பக்கத்துல படம் போட்டு கொடுத்துருக்கேன் இல்லையா? பக்த, காமி, ஞானி. பரமபுருஷ கூறினார் அப்படின்ட்டு 2வது ஸ்லோகத்துக்கு. ஒரு நிமிஷம், இங்க என்ன வந்து பார்க்கலாம். சாஸ்திரங்களின் சட்ட திட்டங்களை அறிந்தும் சோம்பேறித்தனத்தால் அந்த சட்ட திட்டங்களை பின்பற்றாமல் இருப்பவர்கள் ஜட இயற்கையின் குணங்களால் ஆளப்படுகிறார்கள். சத்வ, ரஜோ அல்லது தமோ குணத்தின் அடிப்படையிலான தங்களது முந்தைய செயல்களின்படி அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சுபாவத்தை அடைகிறார்கள். இயற்கையின் பல்வேறு குணங்களுடனான ஆத்மாவின் உறவு பன்னெடுங்காலமாக இருந்து வருகிறது. ஜட இயற்கையுடன் ஆத்மா தொடர்பு கொண்ட காலத்திலிருந்து அதன் குணங்களுடனான தனது உறவிற்கேற்ப அவன் பல்வேறு விதமான மனநிலைகளை அடைகிறான். அந்த மாதிரி இவ்வாறு அவன் தன்னுடைய நிலையை இயற்கையின் உயர்ந்த குணத்திற்கு மாற்றிக்கொள்ள முடியும். ஸோ இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் வந்து 3 சகோதரர்கள், விபீஷணன், ராவணன், கும்பகர்ணன் ஒரே வீட்டில் தான் பிறந்திருக்கா. ஒத்த சத்துவ குணம், ஒத்த ரஜோ குணம், ஒத்த தமோ குணம். ஸோ அதுக்காக இந்த படம் கொடுத்துருக்கேன். 3 சகோதரர்கள் ஒரே குடும்பத்திலேயே இருக்கு அந்த மாதிரி. சத்வானுரூபா சர்வஸ்ய ஸ்ரத்தா பவதி பாரத ஸ்ரத்தா மயோயம் புருஷோ யோ யச்ச ஏவச. பரத குலத்தில் உதித்தவனே, ஒவ்வொருவருடைய சிரத்தையானது அந்த கணத்தில் ஏற்பட்ட சம்ஸ்காரத்தை அனுசரித்ததாக இருக்கிறது. இந்த ஜீவன் சிரத்தை மயமானவன். யார் எப்படிப்பட்ட சிரத்தை உடையவனோ அவன் அந்த சிரத்தைக்கு ஏற்றவனாகிறான். அதாவது பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பின் ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்கிறான். உயிர் வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்ப ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உடையவனாக கூறப்படுகிறான். ஸ்லோகம் 14. யஜந்தே சாத்விகா தேவான் யக்ஷரசாம்சி ராஜசா பிரேதான் பூதகணாம்சான்யே யஜந்தே தாமசா ஜனா. சத்துவகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகிறார்கள். ரஜகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகிறார்கள். தமோ குணத்தில் இருப்பவர்கள் பேய்களையும் பூதகணங்களையும் வழிபடுகிறார்கள். ஓகே, இது மாதிரி 3 தினசுலையும் எப்படி எல்லாம் வழிபடுறாரு. யஜந்தே அப்படின்னா வழிபடுபவர்கள், சாத்விகா சத்துவகுணத்தில் இருப்பவர்கள், தேவான் அப்படின்னாக்க தேவர்கள், யக்ஷரக்ஷாம்சி அசுரர்கள், ராஜசா ரஜோகுணத்தில் இருப்பவர்கள், பிரேதான பேய்கள், பூதகணங்கள் மற்றும் அந்யே பிறர் யஜந்தே வழிபடுகிறார்கள். தாமசா தமோ குணத்தில் ஜனா மக்கள்.
ஓகே, இது நம்ம L1ல படிச்சோம். அதே தான் அந்த 3 இதுலயும் எப்படி வழிபடுறாங்கறத சொல்லியிருக்கு. ஸோ யாகங்கள்ல 3 குணங்கள். சத்துவ குணம் சாஸ்திரத்தின்படியானது, கடமையாக செய்வது, வெகுமானம் எதிர்பார்க்காமல் செய்வது. ரஜோகுணம்ங்கிறது பௌதிக லாபத்துக்காக செய்வது, பப்ளிசிட்டி குணம், தற்பெருமைக்காக. ஓகே, நிறைய தானங்கள்லாம் கொடுத்தாக்கா அவெல்லாம் என்ன பண்ணுவாங்க, மினிஸ்டர் பெரிய பெரிய ஆள்லாம் என்ன பண்றாங்க, நிறைய தானங்கள் டொனேஷன்லாம் கொடுத்தா போட்டோ எடுத்து நெக்ஸ்ட் டே டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஹிந்து எல்லாத்துலயும் போட்டோ போட்டுருவார். அந்த மாதிரி அதெல்லாம் வந்து ரஜோகுணம். கீழ்கண்ட இதெல்லாம் இல்லாம செய்யப்படுறது தான் தமோ குணம். சாஸ்திரங்களில் வழிகாட்டுதல், பிரசாத விநியோகம், வேத மந்திர பாராயணம், பூசாரிகளுக்கு தட்சணை, நம்பிக்கை, இதெல்லாம் கிடையாது அவளுக்கு, தமோ குணத்துக்காரர்களுக்கு. அசாஸ்திர விகிதி நீங்க படிக்கிறீங்களா சிவகாமி மாதாஜி? நான் இதை முடிச்சிருந்தேன், இதை அடுத்ததுல இருந்து நீங்க படிச்சுக்கோ பண்ணக்காரது. அசாஸ்திர விகிதம் நீங்களும் ரெடியா இருக்கும் சிந்தாணி மாதாஜி. அசாஸ்திர விகிதம் கோரம் தப்யந்தேயே தபோஜனாம் தம்பாஹங்கார சம்யுக்தா காமராக ஃபலாம்பிதாம் இதாக கஷ்யந்தி சரீரஸ்தம் போத கிராமம் சேதச மாம் சைவாத்த சரீரஸ்தம் தான் வித்யாஸ் நிச்சயான். சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை மேற்கொள்பவர்கள் பெருமை, அகங்காரம், காமம் மற்றும் பற்று ஆகியவற்றால் அவற்றை செய்பவர்கள் காமத்தால் தூண்டப்பட்டு தங்கள் உடல் உறுப்புகளையும் உள்ளே வசிக்கும் பரமாத்மாவையும் துன்புறுத்துவார்கள், அசுரர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அதாவது நம்ம இந்த 3 குணங்கள் சொன்னோம் இல்லையா, அந்த 3த்தை தவிர்த்து இந்த மாதிரி நிறைய பேர் பண்றாங்க. பக்கத்துல போட்டோ பாருங்க, ஃபர்ஸ்ட் போட்டோவை. அதுல அவன் வந்து தலையை வந்து பூமிக்குள்ள நுழைச்சிட்டு உட்காந்துருக்கான். இந்த மாதிரி எல்லாம் நம்ம இது பண்ணணும்னு யாராவது சொல்லி கொடுத்துருக்காளா? இதெல்லாம் அந்த மாதிரி சில பேர் சாஸ்திரங்கள் சொல்லாத கடுமையான தவங்கள்னு அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கா. இந்த இங்கேயும் அந்த மாதிரி படம் தான். அதனால இந்த மாதிரி பண்றதுனால யாரு துன்புறா? ஆத்மா, நம்மளோட ஆத்மாவும் ஜீவாத்மாவும் துன்புறது, கூடவே பரமாத்மாவும் கஷ்டப்படுறார். பரமாத்மாவையும் கஷ்டப்பட வைக்கிறோம். ஆஹாதஸ்திவி அபிசர்பஸ்ய த்ரிவிதோ பவதி பிரியஹ யஜ்ஞஸ்தவஸ்தாதாஸ்தான் தானம் தேஷாம் வேதாம் இமாம் ஸ்ருணு. ஜடையிற்கின் 3 குணங்களின்படி ஒவ்வொரு நபரும் விரும்பும் உணவு கூட 3 வகையாகும். யாகங்கள், தவங்கள் மற்றும் தானம் ஆகியவற்றிலும் இதுவே உண்மை. இப்போது அவற்றிற்கு இடையான வேறுபாடுகளை கேளுங்கள். இதுல வந்து சாப்பாடு, நம்ம சாப்பிட்றதுல இருந்தும் உணவுகள்ல இருந்தும் அதுல வித்தியாசங்கள் இருக்கு. ஓகே, நம்பிக்கை முறையை அடையாளம் எப்படி காண முடியும்? உண்ணுதல், தியாகம், சிக்கனம், ஆஸ்டிரிட்டி, சிக்கனம், சேரிட்டி, தொண்டு. புத்திசாலின்னு முற்றாள் 2. புத்திசாலிக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த செயல்பாடுகளை அறிந்தவர்கள் மற்றும் பாகுபாடுகளை காணும். இதுக்கெல்லாம் பாகுபாடு பண்ணி தெரிஞ்சவள்லாம் புத்திசாலி, வைஸ் பீப்புள். முட்டாள்கள் யாரு? எல்லா வகையான உணவு, தியாகம் போன்றவற்றையும் ஒரே மாதிரியாக கருதுபவர்கள். நல்ல சாப்பாடு, கெட்ட சாப்பாடு எல்லாத்தையுமே சாப்பிடுவாங்க மற்றும் பாகுபாடு காட்டாதவர்கள். அதாவது ஃபங்கஸ் வந்தது, ஆப்பிளை நடுக்கிட்டு சில பேர் அது மேல பூஜை காலம் போட்டிருப்பான், அதை கூட திருட்டு இருப்பா. அந்த மாதிரி அவள்லாம் முட்டாள்கள். முறைகளின் உணவுகள் இப்ப பார்க்க போறோம். படிக்கிறீங்களா இது 3த்தையும்? ஹரே கிருஷ்ணா. படிக்கிறீங்களா? யார் வேணாலும் படிக்க, நானே வேணாலும் சொல்றேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்க ட்ரை பண்ணுங்க. நீங்களே படிங்க மாதாஜி. ஓகேம்மா. ஆயு சத்வபலாரோக்ய சுக பிரீதி விவர்த்தனாம் ரஸ்யா ஸ்னிக்தா ஸ்திரா ஹிருத்யா ஆஹார சாத்வீக பிரியா. அந்த மாதிரி சாப்பாடு சாப்பிடுறோம், சாத்வீக பிரியா. கட்வம்ல லவணாத் உஷ்ணதீஷ்ண ருக்ஷுவிதாஹின ஆஹார ராஜசஸ்யேஷ்டா துக்க சோகாமயப்பிரதா. இதுல கட்வ லவணம் இது சொல்றேன் நானே. இந்த இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அது யாதை யாமம் கதரசம் போதி பர்யுஷிதம் சயத் உச்சிஷ்டபி சாமேத்தியம் போஜனம் தாமச பிரியம். 3 இதுவும் இருக்கு இல்ல, சத்துவம், ரஜோ, தாமசம். சத்துவ குணத்துல ஃபுட் எல்லாம் எப்படி
நிறைவானது, சாறு உள்ளது, மகிழ்விப்பது. அந்த மாதிரி நம்ம நல்ல ஃபுட்டா சாப்பிட்டோம்னாக்க என்ன ஆகுது, நம்மளோட மூஞ்சிலேயே ஃப்ரெஷ்ஷா காமிக்கும். ஐயோ நேற்றுக்கு நல்ல நல்ல ஃபுட்டு சாப்பிட்டுக்கோம். அதனால விளைவு என்ன விளைவு, நெடிய வாழ்நாள் இருக்க முடியும், தூய்மைப்படுத்துகிறது, பலம் இருக்கும், நோயின்றி இருக்க முடியும், மகிழ்ச்சி. முகத்தை பார்த்தாலே தெரியும் ஒழுங்கா சாப்பிட்டுக்கா நேற்றுக்கு, அதனால தான் ஃப்ரெஷ்ஷா இருக்கு அப்படின்னு. டயர்டா இருக்கும் சில நாளைக்கு, அதுல நமக்கு வேணுங்கிற விட்டமின்ஸ் கிடைக்கல அப்படின்னா நம்ம டயர்டா போய் நோய் வந்துள்ளது. இந்த தீவிர குணம், சத்துவ குணம் பார்த்தாச்சு. தீவிர குணம் கசப்பு, புளிப்பு, சூடு, உரப்பு, எரியிற மாதிரி ஹாட் திங்ஸ் இதெல்லாம் தான் சாப்பிடுவா. அந்த மாதிரி சாப்பிட்டா என்ன ஆகுது, துன்பம், துயரம், வியாதி. என்ன வியாதி வரும், வயிற்றுக்குள்ள சுட சுட சாப்பிட்டாக்கா வயிற்றுல அல்சர் வந்துடும். உப்பு உரப்பெல்லாம் ஜாஸ்தியா சாப்பிட்டாலும் அல்சர் வந்துடும். அதுக்கு உடனே டாக்டர்கிட்ட போகணும். அவளோட முகமும் பார்க்கறதுக்கு அந்த வியாதி இருக்கிறது தெரிஞ்சுக்கணும். ரஜகுணத்துல தீவிர குணத்துல இருப்பாள். அறியாமை குணம் சுவையற்றது, அழுகி போனது, தீண்டத்தகாதது, இதெல்லாம் தான் அவள் சாப்பிடுவா. அதே தமோ குணத்துல இருக்கிறவா. அதுக்கு என்ன விளைவு, நோய் தொற்று, நோய் மாசுபடுத்தும், இளமையில் மரணம். சின்ன வயசுலயே அவளுக்கெல்லாம் சாவு வந்துடும். நற்குண குணத்தில் உள்ளவர்கள் உணவுகள் ஆயுள் காலத்தை அதிகரிக்கின்றன, ஒருவனின் இருப்பை தூய்மைப்படுத்துகின்றன, மேலும் வலிமை, ஆரோக்கியம், மகிழ்ச்சி மற்றும் திருப்தியை அளிக்கின்றன. அத்தகைய ஊட்டமளிக்கும் உணவுகள் இனிப்பு, சாறு, கொழுப்பை தரக்கூடியவை மற்றும் சுவையானவை. அதிக கசப்பான, புளிப்பு, உப்பு, காரமான, உலர்ந்த மற்றும் சூடான உணவுகளை காமகுணத்தில் உள்ளவர்கள் விரும்புகிறார்கள். அத்தகைய உணவுகள் வலி, துயரம் மற்றும் நோயை ஏற்படுத்துகின்றன. சாப்பிடுவதற்கு 3 மணி நேரத்திற்கு மேலாக சமைக்கப்பட்ட உணவு சுவையற்றது, பழமையானது, அழுகி போனது, சிதைந்தது மற்றும் அசுத்தமானது. அறியாமை குணத்தில் உள்ளவர்கள் விரும்பும் உணவு அது. நம்மளாம் இப்போ சமைச்சு சாப்பிட்றோம். காத்தால சமைச்சாச்சுன்னா உடனே 12 மணி 1 மணிக்குள்ள சாப்பிட்றோம். 3 hours 4 hours மேல வச்சுக்க கூடாது. அப்புறம் அது மாதிரி ஊசி போனது அதெல்லாம் சாப்பிடுறதுனா கடைசியில இதுதான் தமோ குணத்துக்கு போயிடணும். ஓகே. இது இந்திராணி, உங்களுக்கு சிவகாமி மாதாஜிக்கு தெரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன். இந்திராணி மாதாஜி இது வாழை இலையில நம்ம கல்யாணத்துல வீட்டுல எல்லாம் சாப்பிட்டு இப்படி போட்டுக்குறோம் இல்லையா, அதுல போட்டுக்கச்சு அதுல பரமாரத்துக்குன்னு ஒரு ஆர்டர் இருக்கு இல்லையா, அந்த ஆர்டர் தெரியுமா உங்களுக்கு எப்படின்னு? தெரியும் மாதாஜி. உப்பு, ஊறுகாய் எங்க போடுவா அதெல்லாம்? லெஃப்ட் ஓரமா போடுவாங்க. லெஃப்ட்ல போடுறோம். சரி, உப்பு, ஊறுகாய், அப்புறம் இனிப்பு இங்க பச்சடி எல்லாம் இங்க போடுவோம் இப்படி வரிசையா. இப்படி போட்டு உப்பு, ஊறுகாய், இனிப்பு, கொஞ்சம் ஒரு ஃப்ரூட் 1 or 2 ஃப்ரூட்ஸ் அப்படி. இந்த பக்கம் பருப்பு, பாயசம், கொஞ்சம் பாயசம் சாப்பிடணும். அப்புறம் இது சாதம். இது இலையில ஒடுக்கமான பாகத்துல சின்ன சின்ன ஐட்டம்ஸ் எல்லாம் வைப்பாங்களா மாதாஜி? இந்த ரைஸ் சைடுல தான் ரைஸ், குழம்பு அதெல்லாம் வைப்பாங்க. அப்படி கிடையாது. இந்த பக்கம் இருக்கிறதுல அந்த உப்பை தூக்கி இங்க போட முடியுமா? உப்பு, ஊறுகாய் எல்லாம் குறைவா எடுத்துக்கணும்னு மூளையில வச்சிருவாங்க மாதாஜி. ஏன் அந்த இலையிலிருந்தே நம்ம கண்டுபிடிச்சுக்கலாம். இது பிராடா இருக்கும், வைக்க மாட்டாங்க. இந்த நுனி பக்கத்தான் இந்த மாதிரி உப்பு, ஊறுகாய் எல்லாம் நம்ம கம்மியா தான் சாப்பிடணுங்கிறதுக்காக அது சொன்ன மாதாஜி. நானும் சென்னையில நீங்க. ஓகே ஓகே. அது நான் முதல்ல எங்கேயோ படிச்சேன். அப்ப படிச்சுட்டு அங்க எழுதி வந்துட்டு வந்துச்சு. எல்லாரும் ஐயோ அப்படியா நாங்க அதுக்கு ஆர்டர் இருக்கு மாதாஜி. சாஸ்திரங்களை நன்கு அறியாத, நம்பிக்கை இல்லாத நபர்கள் ஜடையத்தின் குணங்களில் தங்களுக்கு குறிப்பிட்ட நிலைகளுக்கு ஏற்ப பல்வேறு விஷயங்களை வழிபடுகிறார்கள். ஓகே. சத்துவ குணத்தில் இருப்பவர்கள் தேவர்களை வழிபடுவார்கள். தேவர்கள் என்றால் பிரம்மா, சிவன் உட்பட இந்திரன், சந்திரன், சூரிய தேவன் போன்றவர்களை குறிக்கும். அது போல ரஜோகுணத்தில் அசுரர்கள், அதே மாதிரி அசுரர்களும் அவளுக்கு ஏற்ற மாதிரி எப்படி வழிபடுவா. கட்வா அப்படி அந்த ஸ்லோகம் கட்வாம்புல இருக்கு இல்லையா. கடு அப்படின்னா என்ன, கசப்பு. ஆம்லா புளிப்பு. லவணம்னா உப்பு. கடு கட்வம்லா லவன் அது அதி உஷ்ண மிகவும் சூடான. தீக்ஷண காரமான. ருக்ஷ உலர்ந்த. விதாகின் எரிகின்ற. ஆகார அப்படின்னா உணவு. ராஜசஸ்ய ரஜோகுணத்தில் இருப்பவனுக்கு இஷ்டா விருப்பமானது. துக்க துன்பம். சோகம். ஆமைய நோய்.
பிரதா கொடுக்கக்கூடியது. ஓகே, இது வந்து ஒவ்வொரு வரைக்கும் இப்படி எடுத்துட்டாலே ஈஸியா அந்த ஸ்லோகம் மனப்பாடம் ஆயிடும். இது பார்த்துருக்கீங்களா, போட்டிருக்காங்களா எங்கேயாவது முன்னாடி படிக்கச்சேன்? யூ ஆர் வாட் யூ ஈட். நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதுக்கேற்ற மாதிரி தான். இந்த பர்கர் பீஸா பிஸாலாம் சாப்பிட்டாக்க இந்த மாதிரி தான் உடம்பு இருக்கும். வெறும் கரெக்டாக வேணுங்கிற க்ரீன் வெஜிடபிள்ஸு கீரை இதெல்லாம் நிறைய சாப்பிட்றவாள்லாம் ட்ரிம்மாக இருப்பாள், வியாதி வகை இல்லாமல் இருப்பாள். ஸோ அதுக்காக இந்த படம். ஸோ யூ ஆர் வாட் யூ ஈட். சாத்விக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஃபுட்டு, ராஜசிக்கிறது தாமசிக்கெல்லாம் இந்த மாதிரி குடி போதைகள் இதெல்லாம் வேண்டாத சாப்பாடெல்லாம் சாப்பிடுவோம். இவ வந்து சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் சாத்விக்கில் பேலன்ஸ்டு டயட்டு தான் சாப்பிடுவோம் அழகா. ராஜஸ் காரச்சாரமாக நம்ம எல்லாமும் ராஜஸ் தான். ஒரு நாளைக்கு நம்ம ஒரு 10 ஒரு வாரத்தில் 5 நாளைக்கு வந்து நல்ல சாத்விக்காக இருக்கணும்ட்டு இருப்போம். 6ஆம் நாளைக்கு நமக்கு தாங்க முடியாது, உப்பும் அறுப்பும் ஓடணுன்ட்டு ஒரு நாளைக்கு சாப்பிடுவோம். அது ஆனால் அதனால நம்ம சாத்விக் தான். மெஜாரிட்டி எத்தனை டேஸ் இருக்கோ அதை வச்சு தான் கவுண்ட் பண்ண முடியும். ஆனால் 90% நம்ம எல்லாருமே ராஜஸில் தான் இருப்போம். அது கொஞ்சம் விவரம் புரிஞ்சு அந்த இதில் ட்ரிம் பண்ணி அந்த மாதிரி பண்ணுறவங்க தான் சத்துவகுணத்துக்கு வர முடியும், எல்லாராலையும் வர முடியாது. 17.11 வந்தாச்சு. அபலாகாம் சிவயஞோ விதி திருஷ்டோய இஜ்யதே எஷ்டவேமேவதி மேவேதி மனஸ்மாதாய சாத்விக. யாகங்களில் கடமையின்படியும் வேத விதிகளின்படியும் செய்யப்படும் யாகம் பலனை எதிர்பார்க்காமல் நன்மையில் தன்மையை கொண்டது. யாகம் எல்லாம் பண்றா இல்லையா, அது பண்றச்சு எதையுமே நம்ம எதிர்பார்க்க கூடாது. இந்த யாகம் பண்ணோம்னா நல்லதுக்கு நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு பண்ணா போறோம். அதுல இருந்து நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அதை பார்க்க கூடாது. உணவின் நோக்கம் ஆயுளை நிறுத்தி மனதை தூய்மைப்படுத்தி உடல் பலத்தை வளப்படுத்துவது. அதாவது நம்ம சமைக்கிற சாப்பாடை வந்து 3 மணி நேரத்துக்கு முன்னாடி சமைக்கிறத இருங்க கூடாது. அந்த மாதிரி சாப்பிடுறது நல்லது இல்லைன்னு சொல்றார். அதனால்தான் பிரசாதம் பண்ணணும்னா கூட அதை ஒரு 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி தான் பண்ணிட்டு உடனே பிரசாதம் கொடுத்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்றார். அது எதையுமே நம்ம பரம பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு தான் சாப்பிடணும். அது சாப்பிடும்போது பரமபுருஷ பகவானுக்கு கொடுத்துட்டு சாப்பிட்டாக்க நமக்கு நல்லது. அது கொடுக்காம சாப்பிட்டா நம்ம பாவங்களை உண்பதற்கு சமம். அது வந்து நமக்கு பெரிய நைவேத்தியத்து ஸ்லோகங்கள்லாம் சொல்றதுக்கு நம்மளால முடியலன்னாக்க நம்ம என்ன பண்ணணும், சிம்பிளா எல்லாம் அனைத்தும் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொன்னாலே போதும். ஓகே, மனதில் ஏதேனும் ஒரு நோக்கத்துடன் யாகம் செய்வது பொதுவான தன்மையாகும். ஆசைகள் எதுவுமின்றி யாகம் செய்ய வேண்டும். கடமைகள் நிறைவேற்றுவதற்காக செய்யப்பட வேண்டும். இந்த யாகம் சத்துவ குணத்தை சார்ந்தது. இங்கிலீஷ்லயே தான் இருக்குது டிரான்ஸ்லேஷன் பண்ணி, அதாவது யாகம் பண்றதுக்கு பிக்சர் பண்றது. அபிசந்தா படிக்கிறீங்களா சிவகாமி? படிக்கோமா. அபிசந்தாயது பலம் சம்பார்த்தம் அபிசவ்யத் இத்யதே பிரதஸ்ரேஷ்ட தம் யஜ்ஞம் வித்தி ராஜசம். ஆனால் ஏதோ ஒரு பொருள் நோக்கத்திற்காகவோ அல்லது நன்மைக்காகவோ செய்யப்படும் அல்லது பெருமையால் ஆடம்பரமாக செய்யப்படும் அந்த யாகம் ஓ பரத தலைவா காம இயல்பை கொண்டது. பெருமைக்காக பண்ணுவா சில பேர் யாகத்துல. பட்டு புடவையெல்லாம் போடுவா, கோல்டு போடணும், சில்வர் போடணும். இதெல்லாம் வந்து இப்ப கலியுகத்துல இதுக்கு பெஸ்ட் யாகம் என்ன யாகம்? நாம சங்கீர்த்தனை பண்றதுதான் பெஸ்ட். ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றதுதான் பெஸ்ட் யாகம். இப்போ அதெல்லாம் முன்னாடி பண்ணி இந்த சத்தியுகம் திரேத்தயுகம் அந்த இதுல எல்லாம் நிறையவே அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தா. எஸ்மா 13 படிங்க அடுத்தது. ஹரே கிருஷ்ணா. விதிஹீனமசுஷ்டான்னம் மந்திரஹீனம் அதர்ஷினம் ஸ்ரத்தா விரஹிதம் யஜ்ஞம் தாமசம் பரிசச்சதே. வேத கட்டளைகளை மீறி செய்யப்படும் அந்த பலி ஆன்மீக உணவு விநியோகிக்கப்படுவதில்லை. எந்த பாடல்களும் பாடப்படுவதில்லை. எந்த ஊதியமும் பூசாரிகளுக்கு வழங்கப்படுவதில்லை. மேலும் இது நம்பிக்கையற்றது. அந்த பலி அறியாமையின் இயல்புடையது. அறியாமைன்னா என்ன? தமோ குணம் லாஸ்ட் இதுக்கு. வேத கட்டளைகளை மீறி பண்றதுதான் தாமசம்.
ஸோ இப்போ முறைகள் ஆஸ்டெரிட்டிஸ் இந்த இஸ்திக்கிழமை எப்படிங்கிறத பார்க்கலாம். 14லேருந்து 19 வரைக்கும். அதாவது உடல், பேச்சு மற்றும் மனம், இது 3 தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது இங்கிலீஷ்ல பாடி, ஸ்பீச், மைண்ட், BSM ஞாபகம் வச்சுக்கோங்க. பாடி, ஸ்பீச் அண்ட் மைண்ட். அது வந்து அதுல தான் கடுமைன்னு ஆஸ்திரேட்டி இருக்கு. பரமபுருஷர் பிராமணர்கள், ஆன்மீக குரு மற்றும் தந்தை தாய் போன்ற உயர்ந்தவர்களை வணங்குதல், தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அஹிம்சை இதெல்லாம் கடைபிடிச்சதுல பாடி. அதை இங்க உட்காந்துருக்க சீல பிரபுபத அவரை இதுக்கு எக்ஸாம்பிள் கொடுக்கலாம். அப்புறம் வந்து ஸ்பீச், உண்மையான வார்த்தைகளை பேசுதல், இனிமையானது, நன்மை பயக்கும் மற்றவர்களை தொந்தரவு செய்யாமல் இருக்கிறது, வேத இலக்கியங்களை தொடர்ந்து ஓதுதல், திருப்பி திருப்பி வேதங்களை படிச்சுட்டு ஒரே பூக்கள் விதவிதமா எத்தனை புத்தகங்கள் இருக்கு இல்லையா, எடுத்து விஷயம் படிக்கணும், பேச வச்சு மற்றவர்களோட இனிமையா பேசணும். அவ சண்டைக்குன்னு ஏதாவது வந்து பேசினா கூட நம்ம என்ன பண்ணணும், இனிமையா பேசி அந்த சண்டையை மேல வளர்க்காம இருக்கிறது தான் நமக்கு இது உடல், பேச்சு, மனம் ஆகியவற்றின் ஆசிரியது. சிந்தனையில் ஈர்ப்பு சக்தி, திருப்தி, எளிமை, சுய கட்டுப்பாடு, ஒருவரின் இருப்பை சுத்திகரித்தல். ஓகே, அதுதான் மைண்ட் வந்து கிளீனா வச்சுக்கணும். 6 கோஸ்வாமிகள். கோஸ்வாமின்னா யாரு தெரியுமா? முன்னாடி சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. கோஸ்வாமின்னா புலன்களை அடக்க தெரிஞ்சவர்கள். இவள்லாம் நல்ல பெரிய பணக்கார வீட்டுல பிறந்தவாதான், எல்லாருக்குமே நல்ல வசதியா இருந்தோம். ஆனா அவள்லாம் புலன்களை கண்ட்ரோல் பண்ணி கோஸ்வாமி ஆயிட்டா. இதுல 2 பேர், ரூபா கோஸ்வாமி மற்றும் சனாதன கோஸ்வாமி 2 பேரும் சகோதரர்கள், பிரதர்ஸ். அவன் 2 பேரும் என்ன பண்ணுவா, அவ வந்து பெரிய இதுல இருந்தா, நல்ல பெரிய ரிச் ஃபேமிலியில தான் வந்துவா. அவ அங்கேருந்து அவளுக்கெல்லாம் வீட்டுல போத்திக்கிறதுக்கெல்லாம் நல்ல நல்ல போர்வே தான் இருக்கும். ஒரு வாட்டி போத்திக்கிறதுக்கு அவளுக்கு இங்க இது கோஸ்வாமி ஆயிட்டா இல்லையா, அதனால நல்ல மற்றவாள்லாம் ஆர்டினரியா போத்திட்டு இருப்பா. நம்ம மாத்திரம் இவ்வளவு காஸ்ட்லி போர்வையெல்லாம் போத்திக்கணும் கொண்டு போய் ஒரு டோபிட்ட கொண்டு போய் குடிச்சிட்டு, உங்ககிட்ட இருக்கிற ட்ரீசம் பிளாங்கெட் ஒன்று கொடுப்பா எனக்கு அப்படின்னு இவர்கிட்ட இருந்து நல்லதெல்லாம் குடிச்சிட்டு அவ வந்து ஒரு இதுவா இருக்கிறதுல பழசா அவன் டோபிக்கார வச்சிருக்கிறத வாங்கிட்டு வந்தா. அது எதுக்கு அதை சொல்றேன்னா, அந்த மாதிரி சிம்பிள் லைஃப் அந்த மாதிரி வாழ கத்துக்கணும். ஜீவக சுவாமி ரூபா மற்றும் சனாதனாவின் மருமகன். ரகுநாத பட்டார் கோஸ்வாமி, கோபால பட்டார் கோஸ்வாமி, அதாவது 1503 78 வரைக்கும், இந்த 75 வயசு தான் இருந்தார் கோபால பட்டார் சுவாமி. ரகுநாத கோஸ்வாமி அவர்கள் சரியான கடினமான வாழ்க்கையெல்லாம் சரியான கடுமையான வாழ்க்கையை குறிக்கிறார்கள். அதுக்காக 4 கோஸ்வாமியை கொடுத்துருக்கு. ஏஸ்மா 14 படிங்க. தேவத்விஜ குரு பிரஜா பூஜனம் சௌசம் ஆர்ஜவம் பிரம்ம காரியம் அஹிம்சாச ஷரீரம் தப உச்சதே. சௌச்சம், பூஜனம், சௌச்சம். சௌச்சம்னா கிளென்லினஸ். சௌச்சம்னா நிறைய இடத்துல வருவது. அது தெரிஞ்சு ஒரு சில வார்த்தைகளை நம்ம சான்ஸ்கிரிட்ல தெரிஞ்சிடலாம். சௌச்சம்னா இன்டர்னல் கிளென்லினஸ் வேணும். அதே மாதிரி எக்ஸ்டர்னல் கிளீன்னஸ் தான் குளிச்சுலாம் பண்றோம். இன்டர்னல்ல நம்ம எப்படி சுத்தப்படுத்தலாம், சாண்டிங் த மகாமந்திரா, பாகவதம், பகவத்கீதை இதெல்லாம் புஸ்தகத்துல வச்சு படிக்கணும், அதெல்லாம் கேட்கணும். அந்த மாதிரி சௌச்சம்ங்கிறது. உடலின் தவம் இதில் அடங்கியுள்ளது. பரமபுருஷர் பிராமணர்கள், ஆன்மீக குரு, தந்தை தாய் போன்ற உயர்ந்தவர்களை வழிபடுதல், தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம் மற்றும் அஹிம்சை ஆகியவையும் உடலின் தவங்களாகும். இங்க நமஸ்காரம் பண்றா இல்லையா, இவ பண்ணும்போது அவெல்லாம் ஃபுல்லா அப்படியே என்னமா அந்த உடம்பு ஃபுல்லா தரையில படுற மாதிரி, ஃபுல்லு தரையில படுற மாதிரி பண்ணணும். சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணணும். நம்ம எல்லாம் லேடிஸ் எல்லாம் அப்படி பண்ணக்கூடாது. இந்த மாதிரி சாஷ்டாங்க நமஸ்காரம் நம்மளுடைய செஸ்ட் போர்ஷன் தரையில படக்கூடாது. அதான் காலை மட்டி போட்டு அப்படியே பண்ணிடணும். அப்புறம் நம்ம வந்து யாரையாவது பார்த்தாக்க ஹரே கிருஷ்ணா பிரணாம் அப்படின்னு சொன்னா போதும். லேடிஸ் எல்லாம் மற்ற ஆம்பளைகளுக்கு பிரபுஜிஸ் எல்லாம் பார்த்தோம்னா ஹரே கிருஷ்ணா பிரணாம் சொன்னா போதும். தண்டவத் பிரணாம் சொல்லக்கூடாது. ஏன் தண்டவத்னு சொல்லக்கூடாது, நமக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. தண்டவத்துங்கிறது ஆம்பளைகள் தான். இப்ப இந்த மாதிரி படிச்சிருக்காலே அவளுக்கு அது ஒரு கழி மாதிரி ஃபுல்லா ஒரு ஸ்டிக் மாதிரியே ஆயிடுவா இல்லையா, அவாதான் சொல்லணும். அந்த மாதிரி நம்ம சொல்லக்கூடாது அது. அப்புறம் நிறைய பாயிண்ட்ஸ் உங்களுக்கு எல்லாம் சொல்லணும்னு நினைச்சேன். அப்புறம் கோயில போனோம். கோயில போயிட்டு நமக்கு நம்மளோட குருஜி யாராவது நமக்கு பெரியவா இருக்கா, அங்க பார்த்தா கோயில சாமிக்கு ஏத்தாப்புல நமஸ்காரம் பண்ணக்கூடாது. அவளும் வாங்கிக்க மாட்டான் அது நமஸ்காரம் பண்ணா, அதுக்கு சாமிக்கு ஏத்தாப்புல அப்படின்பா. ஏன்னாக்க சாமிக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் கோயில்ல. நம்ம நமஸ்காரம் பண்ணணும்னாக்க வெளியில வந்து பண்ணிக்கணும். ஓகே, கோயிலுக்குள்ள அது ஒரு பாயிண்ட் முக்கியமானது. ஏஸ்மா 15 படிங்க. ஹரே கிருஷ்ணா.
அனுதேகரம் வாக்கியம் சத்தியம் பிரியா ஹிட்டாம்சயா சுவாத்தியாயாபியாசனம் செய்வ வாண்மயம் தப உச்சியதே. பேச்சில் சிக்கனம் என்பது உண்மையாகவும் நன்மை பயக்கும் வகையிலும் பேசுவதையும் மனது புண்படுத்தும் பேச்சை தவிர்ப்பதையும் உள்ளடக்கியது. ஒருவர் வேதங்களை தவறாமல் ஓத வேண்டும். ஓகே, இந்த இடத்துல கடவுள் பகவான் எல்லா விதமான தவங்களையும் விளக்கினார் 14வது ஸ்லோகத்துல. உடலால் பயிற்சி செய்யப்படும் தவங்களை விளக்குகிறார். ஒருவன் தன்னை உள்ளும் புறமும் தூய்மைப்படுத்திக் கொள்ள பயிற்சி செய்ய வேண்டும். நடத்தியில் எளிமையாக இருப்பதற்கும் கற்றுக்கொள்ள வேண்டும். சாஸ்திரப்படி உடல் உறவு திருமண வாழ்வில் மட்டுமே அனுமதிக்கப்படுகிறது. அத கிரகஸ்தர்களுக்கு உடல் உறவு அனுமதிக்கப்படுகிறது. அதுவும் எதுக்காக அனுமதிக்கப்படுகிறது? அவளுக்கு குழந்தை பிறந்து அந்த குழந்தை ஆன்மீகத்துல முன்னேறணும் அப்படிங்கிற அது ஒரே ஒரு ஏமுக்காக தான் கிரகஸ்தர்களுக்கு அதை அலோவ் பண்ற அந்த மாதிரி. அதனால கொஞ்ச நாளைக்கு இதுன்னுட்டு அப்புறமா அவ இந்த ஆன்மீகத்துல முன்னேறதுக்கு தான் வழி பார்க்கணும். அதை விட்டுட்டு இங்க ஒரு பொண்டாட்டி இருக்கிற சமயத்துல இன்னும் 10 பேர்கிட்ட ஊரை சுத்திட்டு இல்லிசிட் செக்ஸ் எல்லாம் பண்ணிட்டு அந்த மாதிரிலாம் இருக்கா. அதெல்லாம் மகா பாவங்கள், தப்பு. நடத்தி சாஸ்திரப்படி அனுமதிக்கப்படி இதுவே உடலை அடிப்படையாக கொண்ட தவமாகும். தாய் தந்தை வழிபடுதல் மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம் அஹிம்சை முதலியவை உடலின் தவங்களாகும். போன ஸ்லோகத்துல 15 ஒரு ஆசிரியர் தனது மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கும் போது உண்மையை பேசலாம் என்பதில் சந்தேகமில்லை. இருப்பிடம் அத்தகைய ஆசிரியர் தனது மாணவர்களே அல்லாத பிறரிடம் பேசும்போது அவர்களது மனதை புண்படுத்தும்படி பேசக்கூடாது. இதுவே பேசுவதை பொறுத்து தவமாகும். இப்ப நான் உங்களுக்குள்ள எல்லாரும் 16 ரவுண்டு சேன் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா 16 ரவுண்டு நான் சொல்றதுக்கு முன்னாடி நான் பண்றேன்னா அதுக்குதான் இங்கிலீஷ்ல ஒரு ப்ராபம் இருக்கு. என்ன சொல்லுவா? பிராக்டிஸ் பிஃபோர் யூ ப்ரீச். நீ நூற்றுக்கு சொல்லி தரத்துக்கு முந்தி முதல்ல நீ பண்றியான்னு பார்த்துக்கணும். நீ பண்ணாங்க அப்புறமா எல்லாருக்கும் சொல்லித்தா. அதனால அந்த மாதிரி இருக்கும். இப்போ ஒரு ஒரு கிளாஸ் நடக்குது. அந்த கிளாஸ்ல டீச்சர் சொல்றா, நீ இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது, பொய் பேசக்கூடாது, அப்படி இப்படி எல்லாத்தையும் உண்மைதான் பேசணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. எல்லாரும் சரி சரின்னு கேட்டுருக்கான். ஆனா அவர் கெட்ட வார்த்தையும் யூஸ் பண்ணக்கூடாது கிளாஸ்ல சொல்லி தரச்சு. கிளாஸை விட்டு முடிஞ்ச உடனே வெளில போன உடனே வாயில இல்லாத கெட்ட வார்த்தையெல்லாம் அந்த ஆசிரியர் பேசுவார். உண்மையை தவிர்த்து பாக்கி அத்தனையும் பேசிட்டு இருப்பார். பொய் தான், வாய் திறந்தா பொய் தான். அவங்க எங்க எதுக்கு கிளாஸ் எடுத்து அப்படி சொல்லி கொடுக்கணும்? இதெல்லாம் துன்புறுத்தும்படி பேசக்கூடாது. இதெல்லாம் பேசுவதை பொறுத்த தவமாகும். அவெல்லாம் எப்படி இருக்கணும்? வேதங்களை தவறாமல் ஓதிட்டு எல்லாத்தையும் கரெக்டா மற்றவர்களை புண்படுத்தாம பேச கத்துக்கணும். 16 படிங்க. ஹரே கிருஷ்ணா. மனப்பிரசாத சௌமியத்வம் மௌனமாத்ம விநிக்கிரக பாவ சம்சுத்ரியேதோ மானசம் உச்சதே. மேலும் அமைதி, எளிமை, ஈர்ப்பு, சுய கட்டுப்பாடு மற்றும் சிந்தனையின் தூய்மை ஆகியவை மனதின் தவங்களாகும். மனதினோட தவங்கள் என்ன? அதன் புலனுகழ்ச்சியிலிருந்து விடுவிப்பது, பிறருக்கு நன்மை செய்வதை பற்றி எப்போதும் எண்ணும்படியாக மனம் பயிற்சி செய்யப்பட வேண்டும். மற்றவர்கள் எனக்கு அவன் கெடுதல் பண்ணா அவனுக்கு பதிலுக்கு கெடுதல் பண்ணாம நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பழிக்கு பழி வாங்கித்தான் அவன் ரிவெஞ்ச் எடுக்கிறா இல்லையா? அதெல்லாம் எடுக்கக்கூடாது. சரி, அவனுக்கு கடவுள் நமக்கு யாராவது கெடுதல் பண்ணா மற்றவளுக்கு போய் நம்ம பதிலுக்கு கெடுதல் பண்றேன்னு நம்ம சொல்லக்கூடாது. அவனுக்கு சரியான பாடம் பகவான் கொடுப்பார் அப்படின்னு நம்ம அவளுக்கு சாபமும் விடக்கூடாது. அதெல்லாம் பகவான் பார்த்துப்பார். நமக்கு கொடுத்தாதான் அவன் பண்ணது தப்பு நமக்கு தெரிஞ்சு போச்சு, நம்ம அதோட நிறுத்திடணும். ஏன்னா கூடவே நமக்கு பரமாத்மாவும் பார்த்துட்டு இருக்காரு. அவர் எப்ப தண்டனை கொடுக்கும், என்ன பண்ணணுங்கிறது அவருக்கு தெரியும். அவர் அதை பார்த்து பண்ணிடுவார். நமக்கு அந்த ரைட் கொடுக்கல இன்னொருத்தருக்கு சாபம் கொடுக்கறதுக்கு, இல்லையா? 17 படிங்க. ஸ்ரத்தையா பராய தப்தம் தபஸ்திரிவிதம் நரை ஆஹ பலக காங்ஷிபிர் யுக்தைக சாத்விகாம் பரிச்சதே. ஹரே கிருஷ்ணா. பொருள் ரீதியாக தங்களுக்கு நன்மை செய்வதை நோக்கமாக கொள்ளாமல் பரமனை மகிழ்விப்பதை நோக்கமாக கொண்ட மனிதர்களால் கடைபிடிக்கும் இந்த 3 மடங்கு தவம் நன்மையின் இயல்பை கொண்டது. இப்ப இது எல்லாத்துக்கும் நாங்க போயிட்டு வந்தோம். மாயாபூரி பரிக்கிரமா போயிட்டு இந்த மாதிரி ஒரு இதுல ஏறிட்டு போனோம். அதுக்கு பேர் என்ன? இந்த போட் மாதிரி இருக்கே, போட் இல்லது, படகுதானே மாதாஜி? படகுதான். அதுக்கு ஒரு குட்டிக்கு அதுக்கு என்னது பரிசல் சொல்லுவல,
தோனியா தோனியா தோனி பரிசு தோனின்னு தான் சொல்லுவா, குட்டி. அந்த மாதிரி அது இதுல போய் மாயாப்பூர்ல பார்த்துட்டு போயிட்டு வந்துருக்கோம். அப்புறம் பிருந்தாவன் பதிக்கிறமா, இதுவும் சூப்பர். இதுவும் போயிருந்தோம். கோவர்தன் பிருந்தாவன் போயிருக்குச்சுன்னா கோவர்தன் மலையை சுத்திட்டு இந்த மாதிரி நடந்து வரணும். நாங்கெல்லாம் என்ன பண்ணோம், நடக்க முடியாது, நானும் ஹஸ்பண்டும் போயிருந்தோம். அப்போ அதுக்காக என்ன பண்ணுவோம், கோவர்தன் மலையை பறிக்கிறவங்க போனோம். அப்போ வந்து முடியாதவங்க எல்லாம் ஆட்டோவில் போய்க்கலாம்னு ஒரு ஐடியா கொடுத்தாங்க. ஒரு ஆட்டோவில் ஏறிட்டு நாங்கள் மலையை பிரதர்ஷனம் பண்ணிட்டு வந்துட்டோம். எப்படி அத்தனை பேருக்கு எவ்வளோ பெரிய மலை அது! யங்ஸ்டர்ஸ் எல்லாம் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு அப்படியே மட்டும் நடந்து வந்துட்டா. எஸ்மா 18 படிக்கும். ஹரே கிருஷ்ணா. சத்காரமான பூஜார்த்தம் தபோதம் பேன சைவய கிரியதே தத் இஹ புரோக்தம் ராஜசம்தலம் அத்ருவம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மரியாதை மற்றும் மரியாதையை பெறுவதற்காக செய்யப்படும் ஆடம்பரமான தவங்கள் 2 வட்டி ரஜோ நிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது. அவை நிலையானவை அல்ல, நிரந்தரமானவையும் அல்ல. எல்லாத்துக்கும் மரியாதை, மற்றவாழ்கிட்ட இருந்து நமக்கு மரியாதை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில பேர் வந்து இது என்ன டொனேஷன் கொடுன்னு சொல்லுவா. டொனேஷன் கொடுத்தனா நம்மளால 500 தான் கொடுக்க முடியும். எல்லாரும் கொடுக்குறாளே, இப்போ நம்மளும் கொடுக்கணும், நமக்கு மரியாதை இருக்காதா அப்படின்னு 5000 கொடுக்கணும்னு நினைக்கிறது, அதெல்லாம் ரஜோ குணத்துக்காரங்க தான் அப்படி பண்ண முடியும். அது அவசியம் இல்லை. நமக்கு என்ன முடியுமோ அது நம்ம சக்திக்கு ஏற்ற மாதிரி தான் அது பண்ணணும் இல்லையா? அந்த மாதிரி பண்ணாக்க அது நிலையானவை அல்ல, நிரந்தரமானவையும் இல்லை. 19 படிக்கும். ஹரே கிருஷ்ணா. மூட கிரகேனாத்மனாயாத் பீடாய கிரியாதே தபக பரஸ்யோத்சாதனார்த்தம் வா தத் தாமசம் உதாகிருதம். மேலும் பிடிவாதமாக தன்னைத்தானே சித்திரவதை செய்து கொள்வதன் மூலமோ அல்லது மற்றவர்களை அழிக்கவோ அல்லது காயப்படுத்தவோ முட்டாள்தனமான செய்யப்படும் தவங்களும் அறியாமை நிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது ஹிரண்யகசிபு போன்ற அசுரர்கள் முட்டாள்தனமான தவங்களுக்கு உதாரணமாக விளங்குகிறார்கள். முட்டாள்தனமான அசுர இதுக்கெல்லாம் இருக்கிறதுக்கு எக்ஸாம்பிள் தவங்களுக்கு ஹிரண்யகசிபு எடுத்துக்கலாம். கடுமையான தவத்தை மேற்கொண்டு அமரத்துவத்தை பெற்று தேவர்களை கொல்ல விரும்பினான். இத்தகு விஷயங்களும் பிரம்மாவை வழிபட்டான். இறுதியில் பரமபுருஷ பகவானால் கொல்லப்பட்டான். அசாத்தியமான ஒன்றிற்காக தவங்களை புரிவது நிச்சயமாக தமோ குணத்தை சார்ந்ததாகும். எல்லாரும் பண்ண மாட்டாங்க, நம்மளால முடியாதுன்னு தெரியும், தெரிஞ்சு நம்ம ட்ரை பண்ணுவோமேன்னு பண்றதுதான் தமோ குணத்துக்காக இது. அதாவது அடுத்தது 20லேருந்து 22 வரைக்கும் மோதை சேரிட்டி இந்த மோட்ஸ் எப்படி பண்ற பார்க்கலாம். எஸ்மா 20 படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தாதவ்யம் இதியத்தானாம் தியதே நுபகரினே தேசே காலே சா பாத்ரே ச தத்தானம் சாத்விகம் சம்ருதம். ஹரே கிருஷ்ணா. இது சாத்விகம் முதல்து. தகுதியான ஒருவருக்கு பிரதிபலனை எதிர்பார்க்காமல் வழங்கப்படும் கொடை நற்குணத்தை செய்யப்படும் தானம் என்று கருதப்படுகிறது. நம்மளால முடிஞ்சது மற்றவர்களுக்கு தானம்னு ஒண்ணு கொடுக்குறோம் இல்லையா, அதை கொடுக்கறச்சே மனசாத சந்தோஷத்தோட கொடுத்தோம்னா அது வந்து நற்குணத்தில் செய்யப்படும் தானம் என்று கொடுக்கணும். அவள்கிட்ட நம்ம எதிர்க்கக்கூடாது பிரதிபலனை. அவ என்ன பண்ணுவா, நம்ம கொடுத்தோம்னா நம்மள விசாரம் பண்ணுவாளா, நம்மளை கவனிப்பாளா அப்படின்னு நினைச்சுக்கப்படாது. நம்மளால முடிஞ்சதை பண்ணணும். கடமையில் இருந்து வழங்கப்படும் தொண்டு திரும்ப எதிர்பார்க்காமல் சரியான நேரத்தில் மற்றும் சரியான இடத்தில் ஒரு தகுதியான நன்மை பயக்கும் விதத்தில் கருதப்படுகிறது. பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவ குணத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது. ஒரு புண்ணிய ஸ்தலத்தில் சூரிய கிரகணம் சந்திர கிரகணம்னு வருது இல்லையா, அந்த சமயத்துல ஒரு பிராமணனுக்கு என்ன பண்ணுவோம், சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் எல்லாம் அங்க புண்ணிய ஸ்தலத்துல போய் பிராமணனுக்கு ஒரு வைஷ்ணவனுக்கு அதாவது ஒரு பக்தனுக்கு கோயிலில் நம்மளால செய்ய முடிஞ்ச தானத்தை கொடுப்போம். அத்தகு தானங்கள் எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்ய வேண்டும். அந்த தானங்கள் கொடுக்கறது ரைட்டு கிரகணத்துல சூரிய கிரகணத்துல எல்லாம். ஆனா அது என்னோட இதெல்லாம் பாவங்கள்லாம் போகணும், எனக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கவே வேண்டாம். பண்றது தானம் சந்தோஷமா பண்ணு, அதுக்கு பதில் அவருக்கு பகவான் பார்த்துப்பார். ஓகேயா? எதுவுமே ஒரு அத்தகு தானங்கள் எந்த பலனையும் எதிர்பாராமல் செய்யப்பட வேண்டும். ஆனால் தானம் பெறுபவர் அதை நீங்க கொடுக்குற தானத்தை பெருத்து வாங்கிக்கிறா இல்லையா, அவர் இரக்கத்தின் காரணமாக ஏழைகளுக்கு
தானம் பெறுவதற்கான தகுதி அந்த ஏழை மனுஷன் இல்லைன்னாக்க அவனுக்கு அது கொடுத்து அந்த தானத்தினால அவனுக்கு ஆன்மீகத்துல ஒரு விதமான முன்னேற்றமும் இருக்காது. ஓகே. ஏழைகளுக்கு தானம் வழங்கப்படுகிறது. ஏழைகளுக்கு எல்லாம் தானம் கொடுத்தா அவளுக்கு என்ன ஆகுது? சந்தோஷத்துல இருந்துப்பா. ஓகே. இஸ்கான் மங்களூர்ல இப்போ கோயில் கட்டியாச்சு. இன்னும் நிறைய அவருக்கு செலவாயிட்டு இருக்கு. அதனால நம்ம கோயில் நாமநேஸ்வரர் பிரபுஜி என்ன பண்றாரு, நிறைய இதெல்லாம் கொண்டு வந்திருக்காரு. சுதாமா சேவை அது இது நிறைய கொண்டு வந்திருக்காரு. 500 ரூபாயிலேருந்து 50,000 ரூபாய், 50,000 ரூபாய், 5 லட்சம், 10 லட்சம் வரைக்கும் கொடுக்கறதுக்கு எல்லா ஏற்பாடுலாம் பண்ணியிருக்காரு. அதில் பார்த்து நம்மளால ஆனதான் நம்ம கோயிலுக்கு கொடுத்து அதுலேருந்து நம்ம கோயிலுக்கு கொடுத்தா நமக்கு என்ன கிடைக்கும்னு நம்ம நினைக்க வேண்டாம். கோயிலுக்கு கொடுக்கறத நம்ம மனசால கொடுத்தோம்னாக்க அதுக்கு உண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதே அது மாதிரி பண்ணினாக்க அதுவும் எஸ்பெஷலி இந்த இஸ்கான் கோயில்லாம் கிருஷ்ணருக்காக கட்டுறது இல்லையா? அதனால கிருஷ்ணருக்கு ரொம்ப நெருங்கி வர்றதுக்கு, கோலக பிருந்தாவன் போகிறதுக்கு இதெல்லாம் வழிவகுக்கும். அதனால அவளால் முடிஞ்சதை நம்ம டொனேஷனும் கொடுக்கணும். இன்னைக்கு பெரிய அமௌண்ட்டாக கொடுக்கணும்னு இல்லை. 500, 1000, 2000, 5000, 10,000 என்ன முடியுறதோ நம்மளோட வசதிக்கு ஏற்ற மாதிரி அதை கொடுக்கணும். ஓகே. The gift given which is given out of duty at the proper time and place to a worthy person and without expectation of return is considered to be the charity, the mode of goodness. இது யாருக்கு கொடுக்கணும்னு நான் சொல்றேன். இந்த குழந்தைகளுக்கு கொடுக்கறது இஸ்கான் மங்களூருக்கு டொனேஷன் கொடுக்கறதுக்கு. அதனால நம்மளால ஆனது இஸ்கான் மங்களூருக்கு டொனேஷன் கொடுக்கலாம். ஸோ நாமநேஸ்வரர் பிரபுஜி எல்லாருக்கும் இந்த டொனேஷன் கொடுக்கறத பற்றி எழுதிருக்க. ஏதாவது ஒரு டொனேஷன் கொடுப்போம். ஸோ சேரிட்டி இன் குட்னஸ் 20வது ஸ்லோகத்துக்கு இப்போ படிச்சதுக்கு தான். சேரிட்டி இன் குட்னஸ் அது ஒரு டியூட்டியாக வச்சுக்கணும். அட் ப்ராப்பர் டைம் அண்ட் பிளேஸில் கொடுக்கணும் டு எ ஒர்த்தி பர்சன். அது எல்லாருக்கும் நீங்கள் தானத்தை தூக்கி கொடுத்துடக்கூடாது. ஒர்த்தி பர்சன் இப்போ கோயில் கட்டுறாருன்னா அந்த கோயிலில் இன்னும் நிறைய காரியங்கள் முடியாது இருக்கு. அந்த கோயிலுக்கு கொடுத்த வாழ்க்கைலாம் இத்தனை பேருக்கு எத்தனையோ பேருக்கு எத்தனையோ கொடுத்துருக்காரு பெரிய பெரிய அமௌண்ட் எல்லாம். அதெல்லாம் நல்லது தான், அவளுக்கு நல்லது நடக்கும்னு கிருஷ்ண பகவான் நெருங்கி வர முடியும். அவரும் அவளுக்கு எல்லாம் எல்லாத்தையும் பண்ணிருப்பார் கிருஷ்ண பகவானும். அதுக்கு அந்த மாதிரி ஒர்த்தி பர்சன் யாருன்னா இந்த மாதிரி இதுல தான் ஒர்த்தி. ஒருத்தன் பெரிய பணக்காரனா இருக்கான். பணக்காரில் ஒரு பையன் நல்ல ரொம்ப ரிச்சா இருந்த பையன் பெரிய தோழமையில இருக்கான். அவன்கிட்ட கொண்டு போய் 1000 இருந்தா வச்சுக்கோ அப்படின்ட்டு அவன்கிட்ட கொடுக்க கூடாது. ஏன்னா அவன் எடுத்துன்னு போய் என்ன பண்ணுவான், சிகரெட் பிடிக்கிறதும் குடி குடிக்கிறதுக்கும் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவான். அதனால ஒர்த்தி பர்சன் யாருக்கு அது டிசர்விங் பீப்புளா இருப்பாளோ அவளுக்கு தான் தானம் கொடுக்கணும். எல்லாருக்கும் தானம் கொடுக்க கூடாது. ஓகே. 21 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யத் பிரத்யுபகாரார்த்தம் பலமுத்திஷ்ய வா புனக தீயேதே சபரிக்லிஷ்டம் தத்தானாம் ராஜசம் சம்ருதம். ஆனால் ஏதேனும் பலனை எதிர்பார்த்தோ அல்லது பலனை விரும்பும் எண்ணத்துடனோ அல்லது வெறுப்புணர்வோடு செய்யப்படும் தானம் பேரார்வ முறையில் செய்யப்படும் தானம் என்று கூறப்படுகிறது. இது ராஜசம் ரஜோகுணத்தில் இருக்கிறதுக்கு அந்த மாதிரிதான். இந்த கையில பணம் எல்லாத்தையும் கொடுக்குறான் அவளுக்கு, அந்த ஏழைகளுக்கு கொடுத்துட்டு என்ன பண்றான், அங்க ஒரு போட்டோவும் எடுத்துக்கிறான். எடுத்துட்டு என்ன பண்ணுவான், நாளைக்கு இதுல இப்பெல்லாம் ஃபேஸ்புக்கு அது இது இந்த மாதிரி போடுறான். இன்ஸ்டாகிராமில் போடுறது, ஃபேஸ்புக்கில் போட வேண்டியது. இல்லைனாக்கா நாளைக்கு முந்தையெல்லாம் பேப்பரில் போட்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியா, ஹிந்து இந்த மாதிரி பேப்பர்ல எல்லாம் பேஜஸில் போட்டு இல்லைன்னா மேகசின்ல போட வேண்டியது. இந்த மாதிரி பப்ளிசிட்டிக்காக பண்ணுறது. அதெல்லாம் யாருக்கு பண்ணுறது, ரஜோகுணத்துக்காக இருக்குது. ஸோ பேரார்வத்தில் தொண்டு, சேரிட்டி இன் பேஷன், அதாவது ஓரளவு வருமான எதிர்பார்ப்பு, பலனளிக்கும் முடிவுகளுக்கான ஆசை, வெறுப்பு மனப்பான்மை, இதெல்லாம் சேரிட்டி இன் பேஷன். சேரிட்டி இன் பேஷன், பேரார்வத்தில் தொண்டு. எஸ்மா 22 படிக்கும். ஹரே கிருஷ்ணா. அடே சா காலே யாத்தானம் அபாத்ரேப்யஷ தியதே அசத்கிருதம் அவஞாதம் தத் தாமசம் உதாகிருதம். இது தாமசம் பத்தி. ஹரே கிருஷ்ணன். மேலும் தகாத இடத்திலும் நேரத்திலும் செய்யப்படும் தானம் தகுதியற்றவர்களுக்கு மரியாதை இல்லாமல் அவமதிப்புடன் வழங்குவது அறியாமையின் முறையில் செய்யப்படும் தானமாகும். அதாவது இங்க பக்கத்துல பிக்சர்ல போட்டிருக்கு, ஹெல்ப் ஐ நீட் மணி ஃபார் வீட். பெரிய பணக்காரன் வீட்டுல இருந்திருக்கான் ஒரு காலத்துல. இப்போ கையில வீட்டுல 5 பைசா கிடையாது. இப்போ உட்காந்து எல்லாம் காசு கொடுங்க. அவன்கிட்ட போய் எல்லாரும் 500, 1000 போட்டுட்டு போவா. எதுக்குன்னா அவன் குடிக்கிறதுக்கு, கஞ்சா அடிக்கிறதுக்கு, எல்லாத்துக்கும் அவனுக்கு வளர்க்குறதுக்கெல்லாம் செலவுக்கெல்லாம் பைசா எடுத்துக்கிறதுக்கு
அதுக்கெல்லாம் காசு கொடுத்துருக்கோம். அது வந்து அதாவது ஒரு நிலத்துல வந்து நெல் முளைக்கிறது, நெல் முளைக்கிற சமயத்துல அந்த நெல்லுக்கு நடுப்புற வந்து இது வருது, வேண்டாத கதிர்கள் இதெல்லாம் வருது இல்லையா, அதெல்லாம் என்ன பண்றோம், அந்த களையெல்லாம் புடுங்கி புடுங்கி தான் எறிவோம். ஆனா இவன் வந்து அந்த புடுங்கி எறிகிறது அந்த வீடுக்கு வந்து பணம் கொடுக்குறான். ஓகேயா? அவன் அதனால இவன் பண்றதெல்லாம் வேஸ்ட் ஆகுதுன்னு அவன்கிட்ட கொடுக்க கூடாது. தவம் யாகம் இல்ல இது 22 எஸ், இது BMW ஞாபகம் வச்சுக்கோ, பாடி மைண்ட் வேர்ட்ஸ். One who acts to serve Krishna with his body, mind, intelligence, and words is a liberated person, even within this material world. இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருந்தா கூட அவன் வந்து லிபரேட்டட் பர்சன் தான் சொல்ல முடியும். அவனுக்கு பாடி மைண்ட் வேர்ட்ஸ் அந்த கண்ட்ரோல்ல இருக்கு அவனுக்கு. ஸோ அறியாமையில் தர்மம் 22வது ஸ்லோகத்துக்கு ஆல் பவுண்ட் பை சேரிட்டி அட் எப்போ இம்பியூர் பிளேஸ், தானங்கள்ல எப்போ கொடுக்குறோம், இம்பியூர் பிளேஸ்ல தகுதி இல்லாத இடத்துல, ஆல் ஆல் அட் இம்ப்ராப்பர் டைம், சரியான டைட்டில் இல்லை, வேண்டாத டைட்டில், டு அன் அன்வர்த்தி பர்சன், டு ப்ராப்பர் அட்டென்ஷன், நோ ப்ராப்பர் அட்டென்ஷன், நோ ப்ராப்பர் ரெஸ்பெக்ட், அவளுக்கெல்லாம் கொடுத்து அவளை என்கரேஜ் பண்ணக்கூடாது. முடிவு ஓம் தத் சத்து, அதாவது 23லேருந்து 28 ஸ்லோகம் வரைக்கும் இதான் முடிவு. எஸ்மா 23 படிங்க. ஓம் தத் சத் இதி நிர்தேஷோ பிரம்மணஸ்திரிவித சம்ருதக பிராமண மனாஸ்தேன வேதாஷ்ட யஜ்ஞாஸ விஹிதா புரா. படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே ஓம் தத் சத் என்னும் 3 சொற்கள் பரம பூரண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போதும் யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்படுகின்றன. அது பிராமணர்கள்லாம் உட்காந்து அந்த அவள்லாம் படிச்சு அறிஞ்சவா இல்லையா, பிராமணர்கள் அவளால் தான் இது சொல்ல முடியும். ஓம் தத் சத். நம்ம வீட்டுல எல்லாம் இதெல்லாம் பண்றோம் இல்லையா, சாந்தம் எல்லாம் பண்ணுவா, அப்போ பண்ணும்போது ஓம் தத் சத் அப்படின்பா. அப்படின்னாக்கா அவளால் மட்டும்தான் அந்த மாதிரி அழகா சொல்ல முடியும். பரம பூரண உண்மையை நினைச்சிட்டு சொல்லுவா. அதாவது தவம், யாகம், உணவுப் பொருள்கள், தானம் ஆகியவை 3 பிரிவுகளாக சத்வ ரஜோ தமோ குணத்தை சார்ந்தவையாக பிரிக்கப்பட்டு இருக்கின்றன. பரம பொருளை ஒரு ஓம் தத் சத் நித்தியமான பரம புருஷ பகவானை குறிக்கோளாக ஏற்கும் போது ஆன்மீகத்தில் ஏற்றம் பெற உதவி செய்பவையாகி விடுகின்றன. இந்த குறிக்கோள் சாஸ்திர விதிகளில் சுட்டி காட்டப்பட்டுள்ளது. ஓம் வேத மந்திரங்களில் எப்போதும் காணப்பட்டுள்ளது. ஓம் என்றால் விஷ்ணு, ஒருவருக்கு பகவானை நினைக்க உதவுகிறது. தத் அப்படின்னா முக்திக்காக பற்றின்றி உழைப்பதை விவரிக்கிறது. ஓம் தத் சத் அப்படின்னா பகவான் அவரது பக்தர்களின் திருப்திக்காக செயல்களை அர்ப்பணிப்பது. ஓகே, ஓம் தத் சத். எஸ்மா 24 படிங்க. ஹரே கிருஷ்ணா. தஸ்மாதோ மித்யுதாஹ்ருத்ய யஜ்ஞதானாதபக்ரியாக பிரவர்த்தந்தே விதானோக்தா சததம் பிரகம வாதினாம். ஹரே கிருஷ்ணா. இவ்வாறு ஆன்மீகவாதிகள் பரமனை அடைய எப்போதும் ஓம் என்று தொடங்கி யாகங்கள், தானங்கள் மற்றும் தவங்களை மேற்கொள்கிறார்கள். ஓம் இதி ஏதத் பிரம்மணோ நெடிஷ்டம் நாம முதல் இலக்கை குறிக்கிறது. ஓம் என்பது விஷ்ணுவை குறிக்கிறது. வேத மந்திரங்களின் தொடக்கத்தில் உச்ச இலக்கை குறிக்க இது வைக்கப்பட்டுள்ளது. பால், பொருள், சர்க்கரை, அரிசி, கோதுமை, பழங்கள் மற்றும் காய்கறிகள் போன்ற ஆரோக்கியத்திற்கு உதவும் அதெல்லாம் ஆரோக்கியத்துக்கு உதவும் மற்றும் ஆயுள் காலம் அதிகரிக்கும். இறைச்சி மற்றும் மது போன்ற தீண்டத்தகாத விஷயங்கள். அது 2வது. எந்த உணவும் சாப்பிடுவதற்கு 3 மணி நேரத்துக்கு முன்பே சமைக்கப்பட்டால் பிரசாதம் தவிர இறைவனுக்கு வழங்கப்படும் உணவு இருள் சூழ்ந்ததாக கருதப்படுகிறது. அனைத்து நபர்களுக்கும் உணவு கிருமி நாசினியாகவும்
உண்ணக்கூடியதாகவும் சுவையாகவும் இருக்க அந்த உணவை இறைவனுக்கு வழங்க வேண்டும். அது நம்ம சாமிக்கு நைவேத்தியம் பண்ணணுன்ட்டு புளியார் சட்டி இதெல்லாம் பண்றோம் இல்லையோ ஃபங்க்ஷன்லாம். அப்போ பண்ணும்போது நம்ம டேஸ்ட்டும் பார்க்க முடியாது, உப்பு போட்டுக்கோமா அவளே. ஆனா பண்ணினா பிரமாதமா வந்துடும். ஏன்னா அது பகவானுக்கு பிரசாதமும் கொடுக்குறோம். அதனால எல்லா ஐட்டம்ஸும் கிருஷ்ணருக்கும் அதே மாதிரி இப்போ கோகுலாஷ்டமி வந்து அதுக்கு நிறைய பண்ண போறோம். பண்றதெல்லாம் நம்ம டேஸ்ட் பார்த்தா பண்றோம், ஏதோ அதுவே அமைஞ்சு போயிடும். எஸ்மா 25 அந்த மாதிரி படிக்க மாதாஜி. ஆதித்ய நபி. சரியா தெரியல மாதாஜி, ஏமா எனக்கு சரியா தெரியல. இந்த வெர்டிகலா வச்சிருக்க போனு. ஓஹோ சதித்யனபி சந்தாய பலம் யஜ்ஞதப கிரியாக தான கிரியாச விவிதாக கிரியந்தே மோட்சகாங்க்ஷிபிஹி. ஆன்மீக நிலைக்கு உயர்வு பெற வேண்டுமானால் ஒருவர் எந்த விதமான பௌதிக லாபத்திற்காகவும் செயல்படக்கூடாது. நம்ம ஆன்மீக உலகத்துல இருந்து ஸ்பிரிச்சுவல் இதுல எலிவேட் ஆகிட்டு போயிட்டு இருக்கணும்னா நம்ம எதையுமே பௌதிக உலகத்துல இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல எதுக்கும் லாபம் கிடைக்கும் அப்படின்ட்டு செய்யக்கூடாது. தத் என்ற வார்த்தையுடன் ஒருவர் யாகம், தவம் மற்றும் தானத்தை செய்ய வேண்டும். இத்தகைய ஆழ்நிலை செயல்களின் நோக்கம் பௌதீக சிக்கலில் இருந்து விடுபடுவதாகும். தத்துவம் அசி சாந்தோக்கிய உபநிஷத்து சொல்லியிருக்கு. தத்து என்பது விடுதலைக்காக பிரிக்கப்பட்ட செயலை விவரிக்கிறது. இந்த செயல்கள் பௌதிக புலன்களை புறக்கணித்து செய்யப்படுகின்றன. 26, 27 ரெண்டு சேர்த்து வச்சிருக்கோம். தத்பாவே சாதுபாவே பாவே சரித்யேதத் பிரயுஜ்யதே பிரசஸ்தே கர்மணி ததா சச்சப்த பார்த்த யஜ்யதே யஜ்ஞே தபசி தானே சிதி சோச்யதே கர்ம சைவ ததத்தீயம் சதித்யேவாபிதீயதே. ஹரே கிருஷ்ணா. முழுமையான உண்மை என்பது பக்தி யாகத்தின் நோக்கமாகும். மேலும் இது சத் என்ற வார்த்தையால் குறிக்கப்படுகிறது. முழுமையான இயற்கைக்கு உண்மையாக தியாகம், தபம் மற்றும் தானம் ஆகியவற்றின் செயல்கள். இந்த செயல்கள் பிருத்தாவின் மகனே பரமபுருஷனை மகிழ்விக்க செய்யப்படுகிறது. சத் அப்படின்னாக்க என்ன? ஏவ சௌமியா சாந்தோக் உபனிஷத்து படிச்சுட்டோம். உண்மையான ஆன்மீக சத் என்றால் நித்தியம், இறைவனின் சேவைக்காக செய்யப்படும் செயல்கள் உண்மையான ஆன்மீக இயல்பை வெளிப்படுத்துகின்றன. அத்தகைய செயல்பாட்டில் செயல்களை செய்பவர் நித்தியமானவராகிறார். செயல்கள் நித்தியமானதை இலக்காக கொண்டவை. செயல்களின் பலன்கள் நித்தியமானவை. உண்மையில் அ, உ மற்றும் இம் ஆகிய மூன்று எழுத்துக்களின் கலவையாக இருந்தாலும் ஓம்காரம் என்ற ஆழ்நிலை ஒலி ஆழ்நிலை சக்தியை கொண்டுள்ளது. மேலும் ஓம்காரத்தை உச்சரிப்பவர் ஓம்காரமும் பகவான் விஷ்ணுவும் வேறுபட்டவர்கள் அல்ல என்பதை மிக விரைவில் உணர்வார்கள். இது சைத்தன்ய சரிதாமிர்தம் ஆதிலீலால 7th இதுல 1.127 ஸ்லோகா வருது. இது இதுவும் அதே மாதிரிதான். காரேணோச்சியதே கிருஷ்ணா சர்வலோகைக நாயகா உக்ரேணோச்சியதே ராதா காரோ ஜீவ பாசகரம். அப்படின்னாக்க அந்த என்ற எழுத்து கிருஷ்ணரை குறிக்கிறது. காரணேச்சியத்தைங்கிறது அவர் சர்வலோகைக்க நாயகா, அனைத்து உயிரினங்கள் மற்றும் கிரகங்கள், பொருள் மற்றும் ஆன்மீகம் ஆகியவற்றின் எஜமானர். ஊகாரான என்ற எழுத்து கிருஷ்ணரின் இன்ப சக்தியான ஸ்ரீமதி ராதாராணியை குறிக்கிறது. மேலும் ஊங்காரா அப்படி என்பது உயிரினங்கள், ஜீவர்களை குறிக்கிறது. 28 ஸ்லோகம் படிக்கும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அசத்தயா ஹூதம் தத்தம் தபஸ்தப்தம் கிருதம் சயத் அசதித்யுச்யதே பார்த்த ந சத் பிரேப்ய நோ இக. ஹரே கிருஷ்ணா. உன்னதமான குறிக்கோள் இன்றி எதை செய்தாலும் அவை பயனற்றவை. எதுவுமே ஒரு குறிக்கோளே இல்லாம பண்ணியிருக்கிறது பயனற்றவை. இப்ப நம்ம இது படிக்கிறோம் L2 எதுக்கு படிக்கிறோம்? இன்னும் கொஞ்சம் நாலேஜ் நம்ம L1ல படிச்சிருக்கோம், நல்லா இருக்கு, இன்னும் கொஞ்சம் நாலேஜ் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இதை படிக்கிறோம் இல்லையா?
இப்ப இதுக்கப்புறம் பக்தி வித்யான்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருந்தேன்னா அது இன்னும் டீட்டெயில்டா அவாபாலே 4 ஸ்லோகத்தை படிச்சுட்டு வரணுமா. படிச்சுட்டு வந்து டீட்டெயில்டா உட்காந்து அங்க அலசி அப்படி கம்ப்ளீட்டா ஆராய்ச்சிடலாம் அப்படின்னு அதான் பக்தி விருட்சா ஆரம்பிச்சிருக்கேன். டோன்ட் மிஸ் இட் மாதாஜி, இந்திராணி மாதாஜி, அந்த கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கோங்க. மாதாஜி என்னமா ஜாயின் பண்ணிக்கிறேன் மாதாஜி. L3 படிங்கோ, அது வேற தனி. அதை தவிர்த்து இந்த பக்தி விருட்சாங்கிற கிளாஸ்ல சேர்ந்தேன்னா இந்த பகவத்கீதை இன்னும் டீட்டெயில்டா படிச்சிடலாம். தான் நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான் ஆமா பார்த்தேன் ஆமா மாதாஜி. ஆமா ஆமா. நீங்க எக்ஸாம் எழுதணும்னு அவசியமே இல்லை. எந்த ஆமா இதுலயுமே தமிழுக்கு இல்ல ஆமா எந்த லாங்குவேஜ்ல நீங்க படிச்சாலும் எக்ஸாம்ல இஷ்டப்படுங்க எக்ஸாம் எழுதுங்கோ, இல்லைன்னா நம்ம தெரிஞ்சுங்க. நம்ம லைஃப்க்கு யூஸ் ஆகும்ல மாதாஜி. கரெக்ட். ஸோ இந்த சாப்டர் இதோட முடிஞ்சு போச்சு. ஒருவரின் குணங்களே அவரது செயல்பாடுகள், நம்பிக்கை மற்றும் வழிபாடு ஆகியவற்றை தீர்மானிக்கிறது. குணங்களில் உணவு, குணங்களின் தியாகங்கள், குணங்களில் சிக்கனம், குணங்களில் தொண்டு, முடிவு ஓம் தத் சத். இதையும் பார்த்தாச்சு. ஸோ இந்த சாப்டர்ல அங்கீகரிக்கப்படாத வழிபாடு பற்றி அர்ஜுனனின் வினவல், கிருஷ்ணரின் பதில், முக்குணங்களே ஒருவரின் நம்பிக்கையும் வழிபாட்டையும் தீர்மானிக்கிறது. முக்குணங்களில் அமைந்த உணவுகள், முக்குணங்களில் அமைந்த யாகங்கள், 3 வகையான தவங்கள், முக்குணங்களில் அமைந்த தவங்கள், முக்குணங்களில் அமைந்த தானங்கள், ஓம் தத் சத் யாகம், தவம், தானம் ஆகியவை பகவானை குறித்தே வழங்கப்பட வேண்டும். இந்த சாப்டர்ல என்ன கிடைச்சது? அடுத்தவர் வாழ்க்கை பாடம் என்ன கத்துக்கலாம்? அடுத்தவர்களை அச்சுறுத்துவதற்காக தன்னைத்தானே சித்திரவதை செய்து கொள்வதோ, மற்றவர்களை நம் வழிக்கு வர வைப்பதற்கோ, அவர்களை சித்திரவதை செய்வதோ இரண்டுமே மனித வாழ்வுக்கு பாதகமானவை. இங்க வந்து உட்கார்ந்துருக்கான் ஒரு ராஜான்னு நினைச்சு தலையில ஒரு ஸ்டூல்ல போட்டு உட்காந்தா என்ன, அவன் உட்காந்து அவன் ஸ்லேவ் மாதிரி அவனை வச்சுருக்கான். அவன் வேலைக்காரன், அவனை ஆக்சுவலா ஸ்லேவாக தான் அவனை உட்காந்து ஸ்டூல் எடுத்துட்டு வந்து போட்டுக்க கூடாது. அவன் எத்தனை நேரம் அவன் காலை நீட்டு உட்காந்துருக்க வரைக்கும் உட்காந்துருப்போம். அது மாதிரி இதுங்கிறதெல்லாம் மனித வாழ்வுக்கு பாதகமானவை. இதெல்லாம் பண்ணக்கூடாது. வாஞ்சா கல்பத்ருபஸ்ய கிருபா சிந்துபியேவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. மாதாஜி இந்த க்ளோசிங் நான் சொல்லணும்ல மாதாஜி. என்னம்மா? ஓம் தத் சத் இதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே தத்தாத்ரேய விபாக யோகோ நாம சப்த